கல்லுண்ணா அது. மண்ணுல இது வச்சிட்டான் கல்லு மண்ணு கல் ஸ்டோன் said I'm bowling scolding me I burn no refund bowling. அதாவது என்ன சொல்றாருன்னா இவங்க இப்படிதான் பண்ணுவாங்களாம், நீங்க வந்து வேற எங்க கம்ப்ளைண்ட் கொடுங்கன்றாரு. முடிஞ்சா உன்னால இந்த பிலால் டீ வீடியோவை ஒரு 50K இல்லைன்னா 20K அடிச்சு காட்டு. நான் சொன்னேன் 100K அடிச்சு காட்டுறேன். அடிச்சா பிலால் என்னோட லைக் செய்ய வைத்த பதிவு.